ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கேமிங் பீஸை அசம்பிள் பண்ணி இப்போ பார்க்க போகிறோம். இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 3,22,000 ஆகுது. இதை அசம்பிள் பண்ணி இப்போ கேமை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த பிசியில் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. 12GB GeForce RTX 3080Ti கிராஃபிக்ஸ் கார்டு, ASUS Z590E கேமிங் WiFi போர்டு, Deep Cool PM850D SMBS, WD Green NV 240GB SSD, XPG DDR4 Gaming 32GB RAM 2, 11th generation i9 Intel Core processor, Samsung 1TB SATA SSD drive, BenQ GW2780 27 LED monitor, ASUS GeForce RTX 3080Ti 12GB கிராஃபிக்ஸ் கார்டை பாக்ஸை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி உள்ளே பார்த்தோம்னா இந்த கிராஃபிக்ஸ் கார்டில் கூலிங்க்கு 3 ஃபேன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்டைலாக இருக்குது இந்த ஃபேனு. அப்புறம் பவர் பின் பார்த்தீங்கன்னாக்க 3 PCI பவர் பின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கார்டில் அவுட்டை பார்த்தீங்கன்னா 2 HDMI போட்டு கொடுத்துருக்காங்க, 3 டிஸ்பிளே போட்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ASUS Z590E கேமிங் WiFi போர்டை அன்பாக்ஸ் பண்ணி அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆன்போர்டில் ஒரு HDMI அவுட்டும் ஒரு டிஸ்பிளே போட்டு அவுட்டும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 2 ESP2 போட்டு கொடுத்துருக்காங்க. ESP 3.2 ஃபஸ்ட்டு சென்னு போட்டு 4 கொடுத்துருக்காங்க. 2 லேண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ESP 3.2 செகண்ட் சென்னு டைப் A டைப் C அப்படின்னு 2 போட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ESP 3.2 2 போட்டு கொடுத்துருக்காங்க. ஒய்ஃபை அண்ட் ப்ளூடூத்து இது இன்டர்னலாக வந்துடுது. அப்புறம் ஆப்டிக்கல் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது சூப்பர் 8 சேனல் HD ஆடியோ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ தண்டர் போல்ட் 4 ஹோல்டர் கனெக்ட் பண்ணுற மாதிரி போர்டில் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 6 SATA ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. PCI 4.0 கிராஃபிக்ஸ் கார்டு கனெக்ட் பண்ணுறதுக்கு 2 ஸ்லாட்டு கொடுத்துருக்காங்க. PCI 3.0 கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்லாட்டு கொடுத்துருக்காங்க. மேலே M2 SSD ஸ்லாட்டை கனெக்ட் பண்ணுறதுக்கு 2, கீழே M2 SSD ஸ்லாட்டு கனெக்ட் பண்ணுறதுக்கு 2 ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. அதில் M2 SSDயில் 2210 PCI 4.0, M22280 PCI 4.0 அதுவும் மேலே கொடுத்துருக்காங்க. கீழே ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா M22280 PCI 3.0, M22211 I got the cash in the bag, stadium packed. Born a rock star in this life, gone live it up on the attack. Baby, I'm bad, I just wanna get caught up in this life. I'm crazy, I'm mad, doing no cap. Only God wants you, better go live it up. Cash in the bag, stadium packed. Baby, I'm bad.
chip on my shoulder cause they treat me like an outcast. I ain't gonna take that, stay back, I'll be swinging hard till the hits come in all caps. I ain't gonna lay back, pray that someone's gonna help me, ain't nobody like that. I ain't gonna wait, that's all fact, give me one shot and I'll never get the throne back. I'm sick of being cautious, I'ma go cause some pain, can't stop this. I'ma steal everybody's lane, call it shoplift. Sick of hearing everyone complain when they thoughtless. Taste the pain, it's like candy canes. It makes me go change into a better frame, into a better name. Society's insane, we all live for fame, yeah. Cash in the bag, stadium packed. Born a rock star in this life, gon' live it up on the attack. Baby, I'm bad, I just wanna get caught up in this life. I'm crazy, I'm mad, do it no cap. Only got one, so you better go live it up. Cash in the bag.